அலோபதியில நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, "இது லைஃப் லாங் இது இருக்கும். இதுக்கு வந்து மருந்தே கிடையாது." அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிப்பு வந்து அந்த ஆறுன பிறகு கூட கருப்பா ஒரு தழும்பு மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3, 4 இயர்ஸாவே இருந்த தழும்பு, இப்ப அது நல்லாவே குறைஞ்சு ஒரு 10-20% தான் இருக்கு. ஸோ இது வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் முடியும்போது மேபி இன்னொரு 6 மாசமோ, 8 மாசமோ, அதுக்கப்ப வந்து உங்களுக்கு தழும்பு கூட தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆக்சுவலி இட் வாஸ் வெரி அமேசிங். இந்த மாதிரி ஒரு இது இருக்கிறது, இத்தன வருஷம் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது, இப்ப தெரியலன்றது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். பட் காட்ஸ் கிரேஸ் ஐ அம் யூசிங் இட் ஃபார் மை கிட்ஸ். என்னோட பசங்களுக்கு நான் அந்த ட்ரீட்மெண்ட் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். தே ஆர் ஆல்சோ ரெக்கவரிங். ஸோ ஐ அம் ஹேப்பி வித் திஸ் ட்ரீட்மெண்ட்.